Hi friends, welcome to Sudha Strengths Tamil channel. This is Sudha Singarvelu. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல மோட்டார் அட்டாச்டு பெடலிங் மிஷினோட ஆக்டிவேஷன் எப்படின்னு கொஞ்சமா டீடைல்ஸ் பார்த்துடலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இப்போ இந்த பெடல் பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் வீடியோல சொன்னது தான். நம்ம ரைட் சைடில் கையில் வந்து நம்ம வீலை வந்து லைட்டாக ஃப்ரண்ட்டு பார்த்து நம்ம ஒரு மூமெண்ட் கொடுக்கும்போது பெடல் வந்து ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகும். அந்த மூமெண்ட்டே அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், நம்ம ஒரு வலது பக்கம் பார்த்து நம்ம சுற்றி விடும்போது அந்த பெடல் மூவ் ஆகும். அந்த மூமெண்ட்டையே நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணிக்க போகிறோம். அதில் ஸ்லோ பண்ணுறதும் ஃபாஸ்ட் பண்ணுறதும் தான் நம்ம வந்து ப்ரெஷர் கொடுக்க போகிறோம். இப்படி தான் நம்ம பெடல் பண்ணணும். இதுதான் நம்ம ப்ராக்டிஸும் பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் லெக்கோட கட்டவரல் தான் நிறைய ஒர்க் அவுட் கொடுக்க வேண்டியிருக்கும். அது நம்ம ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஃபாஸ்ட்டு ஸ்டிச்சிங் சைட்லாம் பார்த்திங்கன்னா லாங் ஸ்டிச் வரும், பெரிய நீட்டாக தையல் வரும். அதுக்கெலாம் ஃபாஸ்ட்டாக பண்ண போகிறோம். சின்ன சின்ன டேர்னிங்லாம் கழுத்து பகுதி அதெல்லாம் தைக்கும்போது நம்ம கம்மியாக மெல்லமாக தான் தைக்க போகிறோம். அந்த மாதிரி கட்டவரலில் தான் அழுத்தம் கொடுக்கணும். வலது காலோட கட்டவரலில் அழுத்தம் கொடுக்கறது வந்து ஃபாஸ்ட்டுக்கு கம்மி பண்ணுறதுக்கோ ஜாஸ்தி பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி நம்ம மூமெண்ட் கொடுக்க போகிறோம். இடது காலில் பார்த்திங்கன்னா பின்னங்காலில் தான் நிறுத்த போகிறோம். அதுதான் கரெக்டான ப்ரொசீஜர். நீங்கள் அதுபடி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா தான் நம்ம ரெகுலராக தைக்கும்போது நம்மளுக்கு மிஷினுக்கு வந்து கண்ட்ரோலில் இருக்கும். பார்த்திங்கன்னா நான் வலது காலில் கட்டவரலில் அழுத்துறேன். அது ஃப்ரண்ட்டு பார்த்து நம்ம வீல் வந்து சுற்றுது. ஆனால் வந்து லெஃப்ட் லெக்கில் வந்து பேக் சைடு பின்னங்காலில் தான் நம்ம நிறுத்த முடியும். அதுதான் கரெக்டான ப்ரெஷரு. நீங்கள் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது நான் சரியாக வரும். நான் அப்படி தான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மோட்டரோட பெடலை வந்து எப்படி செட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். அந்த பெடல் வந்து அந்த ஹோலில் வந்து செட் ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த வீல் அழுத்துனீங்கன்னா பின்னாடி போய் அந்த மிஷின் பெடலை அழுத்தக்கூடாது. அந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இதோட ஹைட் வந்து லாஸ்ட்டு ஒரு நூல் அளவுக்கு தான் கேப் இருக்கணும். பேக் சைடு வீலை அந்த மாதிரி திருப்பி பார்த்திங்கன்னா பெடல் அந்த மாதிரி செட் ஆகும். நீங்கள் அந்த மாதிரி திருப்பி அந்த இடத்துல வர அளவுக்கு நிறுத்திட்டு நல்ல மேலே எழும்பி நிற்கணும் பெடலு நம்மளை பார்த்து. அந்த மாதிரி இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு எஸ் ஹூக் வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு கம்பி வச்சு கூட நீங்கள் அந்த ஹோலில் பிடிச்சி அந்த வீல் நகராமல் கட்டிக்கணும். நான் வந்து பெடல் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த பவருக்கு தான் மோட்டர் தான் யூஸ் பண்ணுவேன். நான் இந்த பெடல் கரண்ட் போயிடுச்சுன்னா தான் யூஸ் பண்ணுவேன். இந்த ஹோல் தெரியுது பாருங்கள், அந்த ஹோலில் வந்து அந்த எஸ் ஹூக்கை மாட்டி வீலோட அட்டாச் பண்ணிட்டோம்னா வீல் நகராது, அந்த பெடலை வந்து அழுத்தாது. மோட்டார் பெடல், சின்ன மோட்டரோட பெடலை வந்து நம்ம பெரிய மிஷினோட பெடல் அழுத்தாது. அந்த மாதிரி செட் பண்ணிக்குவேன் நான். எனக்கு இந்த மாதிரி இப்போ செட் ஆயிடுச்சு. நீங்கள் ஆனால் ஒரு சின்ன கம்பி வச்சு கூட, நீங்கள் கட்டு கம்பி மெட்டல் கம்பி வச்சு கூட நீங்கள் டைட்டாக கட்டிக்கலாம். நீங்கள் பழக்கம் இருந்தால் செய்யுங்க. ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். பழக்கம் வந்துச்சுன்னா செய்யுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு சின்ன கம்பியோ த்ரெட்டோ வச்சு வீலையும் அந்த சைடு ஹோலையும் வச்சு நீங்கள் கட்டிட்டிங்கன்னா வீல் நகராது. அப்போ வந்து நம்ம வந்து அந்த மோட்டரோட பெடலை ஆக்டிவேஷன் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த பயம் இருக்காது. வந்து அழுத்திடுச்சுன்னா மிஷின்றதுக்கு நான் இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா இப்படி மாட்டி விட்டுருவேன். பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் அந்த வீல் நகராது, அந்த பெடலும் வந்து மூவ் ஆகாது, மிஷினோட பெடலும் மூவ் ஆகாது. ஸோ அந்த ஹோல் வந்து நம்மளுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். அந்த ஹோலில் வந்து பெடல் மேலே காலை வச்சுட்டு அந்த ஹோல் வழியாக அந்த மோட்டரோட பெடலில் நான் வந்து ப்ரெஷர் பண்ணிக்குவேன் கட்டவரல் வச்சு. ஸோ அந்த ஹைட்டும் நம்மளுக்கு பேலன்ஸ் ஆகிடும், டிஸ்டர்பும் இருக்காது, பெடலும் நம்மளுக்கு செட் ஆகிடும். அந்த மாதிரி லைட்டாக ஒரு விரல் அளவு ப்ரெஷ் பண்ணும்போது நம்மளுக்கு அது மோட்டர் நல்லா பொறுமையாக ரன் ஆகும். பார்த்திங்கன்னா இப்படி தான் ரன் பண்ணணும். ஒரே ஒரு சின்ன ப்ரெஷர் தான், அந்த கட்டவரல் வச்சு நம்ம லைட்டாக ப்ரெஷர் பண்ணும்போது அந்த மோட்டர் மிஷின் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து இந்த கேஸு பாபின் இதெல்லாம் போடக்கூடாது. மிஷின்லேயும் நீங்கள் த்ரெட்டு போடக்கூடாது. நீங்கள் தயவு செஞ்சு, நான் ரிப்பீட்டடாக சொல்கிறேன், த்ரெட்டு கேஸு இதெல்லாம் போடாமல் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ளவுஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி த்ரெட்டு போடுறதுன்னு சொல்கிறேன். நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் இதுவே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு 2 டேஸில் நான் அடுத்த வீடியோ போடுறேன். இந்த மாதிரி ஒரு லைட்டாக ப்ரெஸ், ஒரு சின்ன ப்ரெஸ் இருந்தால் போதும். நீங்கள் அது மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது மோட்டர் ரன் ஆகும். அந்த பெல்ட்டு வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கும்போது டைட்டாக இருக்கும். கரெக்டாக நம்ம ஒரு சின்ன ப்ரெஸ்ஸிங்க்கு வந்து நல்ல ஒரு 5 தையல் 10 தையல் அப்படி வரும். நம்ம அப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். பிகினர்ஸ்க்கு நான் ரிப்பீட்டடாக சொல்கிற ஒரே விஷயம், நீங்கள் தையல் ப்ராக்டிஸ் பண்ணுறது ஃபாஸ்ட்டாக தைக்கிறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு தையலாக 2 தையலாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா தான்
அந்த ப்ராக்டிஸ் வந்து ப்ராப்பராக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி நல்லா ஒரு 10 days நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 தையல் அந்த ஒரு ப்ரெஷருக்கு இந்த மாதிரி தான் தையல் வரும். நீங்கள் இப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். கடைசி வரைக்கும் இப்படி தான் பண்ணிக்கணும். அந்த நீடில் வந்து கீழே இறங்கி நிற்கணும். நம்ம மிஷினை ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னா நீடில் கீழே தான் இறங்கி நிற்கணும். அந்த மாதிரி பார்த்துக்குங்க. எப்போவுமே நீடில் மேலே விட்டுட்டு நிறுத்தக்கூடாது. அப்போ தான் நம்ம கிளாத் வந்து மூவ் ஆகாது. நம்ம நீடில் மேலே நிற்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணோன்னா டக்குன்னு கிளாத்தோட ஸ்டிச்சிங் டிஸ்டன்ஸ் மாறிடும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த பெல்ட்டெல்லாம் கரெக்டாக லூஸ் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்குங்க. இந்த மாதிரி மோட்டர் நீங்கள் செட் பண்ணிக்கிறதும் ஈஸி தான். நீங்கள் பவர் கண்டிஷன் மிஷின் வந்து வாங்குறது வேஸ்ட்டு. நீங்கள் வீட்டு யூஸ்க்கு இந்த மாதிரி சிம்பிளாக சின்ன மிஷின் வாங்கி சின்ன மோட்டர் வாங்கி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குமே பார்த்தீங்கன்னா நான் வந்து த்ரெட்டு போடலை. த்ரெட்டு போடாமல் இதில் பார்த்தீங்கன்னா நான் கையை வந்து அதே மாதிரி தான் வச்சுக்கணும். நான் வந்து 2 தையலாக இறக்குறேன். நான் 2 கையுமே துணியில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம தைக்கும்போது வீலில் நம்ம கைக்கு எடுத்துன்னு போகக்கூடாது. ஏன்னா இது பவர் கண்ட்ரோல் மோட்டர்னால நிற்காது. நீங்கள் அந்த மாதிரி பார்த்துக்குங்க. அதனால தான் நான் பெடலிங் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அப்படி அந்த கை வைக்காமல் வீலில் கை வைக்காமல் பழக்கம் பண்ணிங்கன்னா தான் இது மோட்டரில் ப்ரெஷர் கொடுக்கும்போதும் நம்மளுக்கு அதே பழக்கம் வரும். நீங்கள் வீலில் கை வச்சு நிறுத்துகிற பழக்கம் இருந்ததுன்னா அப்படியே மோட்டரில் ஸ்டிச்சிங் பண்ணும்போதும் வந்துடும். நீங்கள் அந்த மாதிரி உஷாராக பார்த்துக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் கிளாத்தில் தான் பண்ணுறேன். ரைட் ஹேண்டு தான் வச்சுக்கணும் இங்கே. ஏன்னா அந்த ரைட் ஹேண்ட் இங்கே மூமெண்ட்டு கொடுத்தீங்கன்னா தான் பெடலுக்கு வீலுக்கோ நீங்கள் ஹேண்டு போகாமல் பார்த்துக்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் மிஷினோட மெயின்டெனன்ஸும் ரிப்பேர் வந்தால் நம்ம சரி பண்ணுறதும் த்ரெட்டு கோக்கிறது எல்லாமே பார்க்கலாம். பை பாய். ஷூ.